ஹாய், மறுபடியும் ராஜிமாஸ் கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மழை நீரோட பலன்கள். மழை நீர் எவ்வாறு நம்மளுக்கு நம்மளோட பிளான்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு, என்னோட இந்த சேனல் பார்க்குறவங்கள 4.3% மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க. மிச்சம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்னா நான் என்னோடய பிளான்ஸ் கொடுக்குற ஒரு ரகசிய ஃபெர்டிலைசரை பற்றி இதில் நான் சொல்லுவேன். அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள். மழை நீர் நம்மளுக்கு எவ்வாறு உதவுது, எப்படி நம்மளோட பிளான்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு பார்க்கலாம். போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், என்னோடய பிளான்ஸ் எல்லாமே நான் ப்ரூன் பண்ணி விட்டுருக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் 2-3 வாரமாக எங்களுக்கு இங்கே நல்ல மழை. இப்போ ஒரு 3 நாளாக தான் இங்கே மழை இல்லை. என்னோடய பிளான்ஸ் எல்லாமே ஓப்பன் டெரஸில் தான் இருக்குது. மழைக்கு அப்புறம் பாருங்கள், எல்லா பிளான்ட்டுமே புது தளிர்கள் வச்சு புது மொக்கு வச்சு நல்லாவே இருக்குது. எல்லா பிளான்ட்டுமே நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. ஒவ்வொரு இந்த தளிர்லேயும் பாருங்கள் மொக்குகள் இருக்கும். ஒவ்வொரு பிளான்ட்லேயும் நிறைச்சி பூத்துருக்குது. இதில் ஒரு 2 பூ இருக்குது. இது ஒரு ரெட் பினாக்கா ரோஸு, இதுலேயுமே நிறைய இருக்குது, புது தளிர்கள் வந்திருக்குது. இது ஒரு காஷ்மீரி ரோஸு, இது நான் ப்ரூன் பண்ணி விட்டுருந்தேன். இதுலேயும் பாருங்கள் புது தளிர்கள் பூக்கள் வச்சுருக்குது. இப்போ மழை நீர் மழைக்கு அப்புறம் பாருங்கள் என்னோடய பிளான்ஸ் எல்லாமே நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. மழை நீரில் அப்படி என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட பிளான்ஸு நல்லா ஹெல்த்தியாக வளரணுன்னா pH லெவல் 6.5 7.5 வரைக்கும் இருந்தோன்னா அது நல்லாயிருக்கும். இந்த மழை நீரில் பார்த்திங்கன்னா அமிலத்தன்மை, அதாவது அசிடிக் தன்மை இருக்கிறனாட்டி நம்மளோட பிளான்ஸோட pH லெவல் அந்த அந்த எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கொண்டு வரும். அப்படி வந்துச்சுன்னா நம்ம பிளான்ஸ் நல்லா ஹெல்த்தியாகவே வளரும், புது தளிர்கள் வைக்கும், மொக்குகள் வைக்கும். இது ஒரு 3 கலர் ரோஜா இதிலே பூக்கும். பாருங்கள் நிறைய தளிர்கள் இருக்குது, எல்லாத்துலேயும் மொக்கு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 மொக்கு வந்திருக்குது. இது ஒரு 1.5 மாதம் பிளான்ட்டு, 1.5 மாதம்தான் ஆகுது இதுக்கு கரெக்டாக சொல்ல போனான்னா. இதுவும் அதே கூட வாங்கினதா ஒரு காஷ்மீரி ரோஸு. அதுலேயும் பாருங்கள் 2 மொக்கு இருக்குது. அது நல்லா ஹெல்த்தியாகவே நல்லாவே இருக்குது, பிளான் நல்லா வளர்ந்துருக்குது. அது கூட வாங்கினது தான் இந்த பட்டன் ரோஸு. அதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் இருக்குது. இது என்னோடய பழைய எல்லோ ரோஸு ப்ரூன் பண்ணி விட்டுருந்தேன். அதுலேயும் நிறைய தளிர்கள் இருக்குது. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸில், முதல் ஃப்ளவர்னு சொல்லிட்டு. இதில் 2 பூ இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, அந்த சைடுலேயுமே ஒன்று இருக்குது. அப்புறம் புது தளிர்களுமே இருக்குது. பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. இதெல்லாம் ஒட்டுங்க வாங்கின செடி தான். இந்த பிளான்ட்டு பாருங்க நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. அதுலேயும் ஒரு பூ விரிய போகுது, நிறைய மொக்கு இருக்குது. இது ஒரு பெரிய ஃப்ளவர் உள்ள பிளான்ட்டு. மழையில் இருந்தனால ஃப்ளவர் கொஞ்சம் ஃபேடாக நிற்கிது. இன்னுமே விரியலை, இன்னும் விரியறதுக்கு இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா பாருங்கள் புது நிறைய தளிர்கள் வச்சுருக்குது. தளிர்கள் எல்லாமே மொக்கு இருக்குது. எல்லாத்துலேயுமே நிறைய மொக்குகள் இருக்குது. இது என்னோடய ரெட் ரோஸு பார்த்துருப்பீங்க, 3 பூக்களோட ஒரு பிளான்ட்டை காமிச்சிருப்பீங்க. அதே பிளான்ட்டு தான் இது. எல்லாத்துலேயுமே புது தளிர்கள் இருக்குது. தளிர்கள் எல்லாம் மொக்கு வச்சுருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்லையுமே 4-5 பூ ஒரே சமயம் பூக்கிற மாதிரி தான் இருக்குது. இது என்னோடய பன்னீர் ரோஜா. இது நல்லா செழிப்பாக நிறைய கிளைகள் வச்சு நல்லா இருக்குது. இப்படி வளர்கிறதுக்கு நமக்கு இந்த மழை தண்ணீரில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சொன்னோம், அமிலத்தன்மை இருக்கிறனால pH லெவல் கரெக்ட் பண்ணுவோம் அப்படி. அடுத்தது என்னென்னு பார்த்திங்கன்னா கார்பன் இருக்குது, அப்புறம் மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்குது. மைக்ரோ நியூட்ரியன்ட் என்ன எல்லாருக்குமே தெரியும். மைக்ரோ நியூட்ரியன்ட் நம்மளோட பிளான்ஸோட வளர்ச்சிக்கு உதவும். அதே மாதிரி நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு உதவி செய்யும். இந்த மழை நீரில் இதெல்லாம் இருக்கிறனால நல்லபடியாக செழிப்பாக பூக்கும். இதை பாருங்கள், என்னோடய 7 டேஸில் 5 பூக்கள் இருக்குது. இப்போது நிறைய தளிர்கள் வந்திருக்குது. இதுவும் ரெட் பினாக்கா ரோஸு. இதுலேயும் பாருங்கள் பூக்கள் இருக்குது, கொத்து கொத்தாக மொக்கு வச்சுருக்குது பாருங்கள். எல்லா பிளான்ட்டுமே மழையில் இருந்தது தான். எல்லா செடியுமே நல்லா ஹெல்த்தியாகவே நிற்கிது. சின்ன சின்ன பிளான்ட்டும் கூட நிறைய தளிர்கள் வச்சு பூக்கள் பூக்குது. இப்போ என்னோடய ரகசிய ஃபெர்டிலைசரை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அந்த ரகசிய ஃபெர்டிலைசர் என்னென்னு கேட்டால் மழை நீர் தான். நான் மழை நீரை சேமித்து வச்சுக்குவேன். வருஷம் பூரா நான் என்னோடய பிளான்ஸ் கொடுக்கறது மழை நீர் தான். 1-2 மாதம் சில சமயத்தில் கம்மியாகும்.
மற்றபடி 10 மாதமுமே நான் இந்த மழைநீர் தான் என்னோடய பிளான்ஸுக்கு யூஸ் பண்ணுறது. மழைநீர் வந்து நம்ம சேமித்து வைக்கலாம். முதல் மழை பெய்யும் போது அந்த தண்ணியை வந்து எடுக்கக்கூடாது. என்னென்னா அதில் பொல்யூஷன் இருக்கும். கண்டிப்பாக வந்து சிட்டியில் இருக்கிறவங்க வந்து முதல் மழையில் இருக்கிற முதல் மழையில் வர தண்ணியை எடுக்கக்கூடாது. அதில் கெமிக்கல்ஸ் இருக்கும் நிறைய. அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு அடுத்த மழை நீரை நம்ம எடுத்து வச்சோன்னா தண்ணி தேவைப்படும் போது நம்மளோட பிளான்ஸுக்கு அதை கொடுத்தானா நம்ம பிளான்ஸ் நல்லா ஹெல்த்தியாக வளரும். நேச்சராகவே நம்மளுக்கு பிளான்ஸுக்கு வந்து ஃபெர்டிலைசர் வருது. அதனாலவே நல்லபடியாக நல்ல ஹெல்த்தியாகவே வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம்.